அனைவருக்கும் வணக்கம். நான் சேலம் மாவட்டத்தில் மேட்டூர் பக்கத்தில் ஒரு அழகான ஒரு கிராமத்தில் தான் 10ஆம் கிளாஸ் வரைக்கும் படித்தேன். சுற்றி மலை, வயல்கள், நீரோடை, இந்த மாதிரி ஒரு கிராமம்னா என்ன இலக்கணம் இருக்கோ அந்த இலக்கணத்தோடு உள்ள ஒரு கிராமம். சின்னத்தண்டா அப்படின்னு பேர். அந்த ஊரில் நான், என் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே சனி ஞாயிறு ஆச்சுன்னா என்ன எங்களுக்கு பொழுதுபோக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, சுற்றி மலை இருக்கும். மலை ஏறி விறகு பொறுக்கிட்டு வர்றது, அங்கே இருக்கிற நெல்லிக்காய், கிளாக்கான்னு சொல்லுவோம், அந்த பழங்கள் பறித்து சாப்பிட்றது, நவல் பழம் பறித்து சாப்பிட்றது, கிணத்துல குளிக்கிறது, விவசாயம் செய்ய நிலங்களில் பருத்தி எடுக்கிறது, நிலக்கடலை எடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை தான் நாங்கள் பொழுதுபோக்காக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ தான் நாங்கள் செல்ஃபோன் எங்கேயுமே நகர விடாமல் பண்ணிகிட்டு இருக்கு. குழந்தைங்க எங்கேயுமே நகரது இல்லையே. ஆனால் அப்போ அப்படி கிடையாது. முழுக்க முழுக்க விளையாட்டுங்கிறது உடல் சம்மந்தப்பட்டது, உடல் உழைப்பு சம்மந்தப்பட்டதாக மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ இருக்கிற மாதிரி வீடியோ கேம்ஸ் மூளை சம்மந்தப்பட்டது மட்டும் அல்ல. அப்போ ஆடு மேய்க்கிறவங்களோட நாங்கள் போவோம். ஆடு மேய்க்கிறவங்களோட போகும்போது ஆடுகள் பார்த்திங்கன்னா நிறைய செடி, இலைத்தலைகள் இதெல்லாம் சாப்பிடும். சாப்பிடும்போது ஒரு குறிப்பிட்ட செடியை மட்டும் அது தொட்டு பார்த்ததே கிடையாது. நாங்கள் அதை சாப்பிடாது. மற்ற செடி கொடியெல்லாம் கடிச்சு காலி பண்ணி வச்சுருக்கோம். ஆனால் அந்த ஒரு செடி மட்டும் அழகாக தலை இருக்கும். இது அங்கே மேய்க்கிறவங்ககிட்ட கேட்கும்போது அவங்க சொல்லியிருக்கிறாங்க, இதுக்கு பேர் ஆடாதொடை. இது அதனுடைய கசப்பு தன்மையின் காரணமாக ஆடு இதை சாப்பிடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஆடு இந்த கசப்பு தன்மையின் காரணமாக தொடாமல் இருப்பதனால் இதுக்கு பேர் ஆடாதொடை. இது வெவ்வேறு பெயர்களில், அதாவது ஆடாதொடா, வசாக்கா, ஹோமியோபதியில் ஜஸ்டீசியா ஆடாதொடா அப்படிங்கிற வெவ்வேறு பெயர்களில் இதுக்கு இருக்கு. இதை சித்த மருத்துவமும் மூலிகையாக பயன்படுத்துகிறாங்க, ஆயுர்வேதா மூலிகையாக பயன்படுத்துகிறாங்க. எங்கள் ஹோமியோபதியிலையும் இதை ஒரு மூலிகை மருத்துவமாக பயன்படுத்துகிறோம். இது எதுக்காக பயன்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, இது நாங்கள் தாய் திரவமாக, அதாவது மதர் டிஞ்சர் அப்படிங்கிற ஒரு ரூபத்தில், ஒரு ஃபார்மில் பயன்படுத்துகிறோம். அதாவது அதனுடைய எக்ஸ்ட்ராக்ட். இது எதுக்குன்னு பார்த்தோம்னா, முழுக்க சளி பிரச்சனைகளுக்கு ஒரு அற்புதமான மருந்து. அதாவது மூக்கில் ஆரம்பித்து நீர் வடிகிறது, தும்மல் வர்றது, மூக்கை அடைக்கிறது, நீர் கோர்த்துக்கிட்டு தலை வலிக்கிறது, தொண்டையை பிடிக்கிற மாதிரி இருக்கிறது, தொண்டை கமர்றது, தொண்டையில் வலி இருக்கிறது, அதே மாதிரி நெஞ்சு சளி, இருமல், மூச்சு வாங்குறது, ஆஸ்துமா, இப்படி ஒரு சளி சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்குமே இந்த மருந்து ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். சில பேர் பார்த்தீங்கன்னா நெஞ்சில் கபம் கட்டிக்கிட்டு வெளியே வராது, இருமிக்கிட்டே இருப்பாங்க. தொண்டை கலண்டு வெளியே விழுகிற அளவுக்கு இருமுவாங்க. அந்த சளியானது பிசு பிசுன்னு ஒட்டிக்கிட்டு வரவே வராது. இவங்களும் சூப்பு குடிச்சு பார்ப்பாங்க, மிளகு ரசம் குடிச்சு பார்ப்பாங்க, என்னென்னமோ பண்ணி பார்ப்பாங்க. ஆனால் அந்த சளியானது வரவே வராது. அந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த ஆடாதொடையை ஒரு சொட்டு மருந்து வடிவில் 10 சொட்டாவோ ஒரு 15 சொட்டாவோ வெந்நீரில் கலந்து எடுத்துக்க சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அந்த சளியானது இலகி இருமும்போது வெளியே வந்துடும். ஏன்னா இருமலுங்கிறதே என்னன்னு அப்படின்னு பார்த்தோம்னா, உள்ளே இருக்கிற சளி, அதாவது நுரையீரலுக்கு ஒவ்வாத விஷயங்கள் உள்ளே இருக்கும்போது அந்த வெளியே தள்ளக்கு எடுக்கக்கூடிய முயற்சிக்கு பேர் தான் இருமல். அப்போ அந்த இருமல் சளியை வெளியே வந்துருச்சு அப்படின்னா அந்த இருமலானது தானாக கட்டுப்பாட்டுக்கு வந்துடும். அப்போ இந்த சொட்டு மருந்து இந்த ஆடாதொடா அப்படிங்கிறது ஹோமியோபதி மருந்துகள், ஹோமியோபதி மருத்துவர்கிட்ட கேட்டால் கொடுப்பாங்க, அல்லது ஹோமியோபதி மருந்து கடைகளில் ஜஸ்டீசியா ஆடாதொடா அப்படிங்கிற பேரில் இது கிடைக்கும். இதை எல்லாருமே வாங்கி வச்சுக்கலாம். இதை ஒரு ஹோம் ரெமடியாக, வீட்டு மருந்தாக தாராளமாக வாங்கி வச்சுக்கலாம். ஒரு சளி பிடிக்குது, ஒரு லைட்டாக இருமல் இருக்குது, ஒரு தும்மல் இருக்கிற மாதிரி இருக்குது, நெஞ்சில் ஏதோ கட்டின மாதிரி இருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சோடனே தொண்டையை செருமிக்கிட்டே இருப்பாங்க, அப்படின்ட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்கள்லாம் இரவு ஒரு 15 சொட்டு ஒரு வெந்நீரில் கலந்து குடிச்சிட்டு படுத்திங்கன்னா காலையில் அந்த தொண்டை கம்மறல் எதுவுமே இருக்காது. அப்போ இது ஒரு ஹோம் ரெமடியாக சளி சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் எந்த விதமான பக்க விளைவும் இல்லாமல் தாராளமாக இதை பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லை, இப்போ உள்ள பீரியடு, கொரோனா பீரியடில் நம்ம கபசுர குடிநீர் குடிச்சிக்கிட்டு இருக்கிறோம், ஆர்சனிக்கம் ஆல்பம்ங்கிற ஹோமியோபதி மருந்து எடுத்துகிட்டு இருக்கிறோம் போது அதையும் இதோட சேர்த்துக்கலாம். அந்த லிஸ்ட்டில் இந்த ஜஸ்டீசியா ஆடாதொடை அப்படிங்கிற தாய் திரவ மதர் டிஞ்சரை தாராளமாக நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். வாங்கி வச்சுக்கிட்டு வாரத்தில் 1 நாளோ 2 நாளோ வெந்நீரில் கலந்து சாப்பாட்டுக்கு முன்னாடியோ பின்னாடியோ உங்களுக்கு எப்படி தோதுப்படுதோ அல்லது டாக்டருடைய அறிவுரையின்படி இதை நீங்கள் எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த சளி தொந்தரவுலேருந்து நீங்கள் முழுமையாக விடுபடலாம். அதனால் இந்த லிஸ்ட்டில் இதையும் சேர்த்துக்கோங்க. இந்த பீரியடில் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. தாராளமாக இதை எடுத்துக்கோங்க. நன்றி.